ஸ்கூல் படிச்சுக்கிட்டே வீக்கெண்ட்ல நம்ம அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிற இந்த பையனோட கடையில வெறும் 60 ரூபாய்க்கு தால்ச்சாவும் நெய் சோறும் கிடைக்குதுன்னு சொன்னா நம்புவீங்களா? ஹலோ மக்களே, இவங்க நெய் சோறுக்கு 60 ரூபாய்க்கு தால்ச்சாவும் 100 ரூபாய்க்கு சிக்கன் கிரேவியும் கொடுப்பாங்க. இவங்க தால்ச்சால வாழைக்காய் கத்திரிக்காய்லாம் நிறைய போட்டு கொடுப்பாங்க. அதோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் பக்காவா இருக்கும். 100 ரூபாய்க்கு இவங்க சிக்கன் கிரேவியோட அந்த சிக்கனையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்க. பிரியாணிக்கு ஒரு நல்ல ஆல்டர்னேட்டா எவன்லி ஃபீல கொடுக்கும். இவங்க குவான்டிட்டியுமே நல்லா நிறையவே கொடுத்தாங்க. இந்த ஷாப் எக்ஸாக்ட்டா புசி ஸ்ட்ரீட் டி புசி ஆப்போசிட்லயே லொகேட் ஆயிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம இந்த மாதிரி கண்டென்ட்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.